ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ராஜபாளையம் தான். ராஜபாளையம் எங்கே உருவானதுன்னு கேட்டிங்கன்னா அது பேர்லேயே இருக்க ராஜபாளையத்தில் தான் உருவானது. ராஜபாளையத்தை அல்பினோ பிரீட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான ரீசன் என்னென்னா அது பாடி ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கும், நோஸ் மட்டும் பிங்க் கலரில் இருக்கும். இப்போ உள்ள ராஜபாளையத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா கண்ணு தெரியாமல் இருக்கிறதும் அப்புறம் காது கேட்காம இருக்கிறதும் அந்த மாதிரி தான் இருக்கும். அதனாலேயே இந்த ப்ரீடை யாரும் அவ்வளோவா வாங்க விரும்புகிறதும் கிடையாது. என்னதான் கார்னிக்கு இது ஒரு நல்ல ப்ரீடாக இருந்தாலுமே இதுக்கு இப்படி குறைகள் இருக்கிறதுனால இதை யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் ராஜபாளையம் வாங்குறதா இருந்தால் அதோட ஐஸஸ் வந்து க்ரே கலரில் இருந்தது அப்படின்னா அதை வாங்கிடாதீங்க. ஏன்னா அப்படி இருக்கிறதுக்கு தான் அவங்க காதும் கேட்காம இருக்கும், சில கண்ணு தெரியாமலும் இருக்கும். சில இது பார்த்திங்கன்னா கண்ணு தெரியும் ஆனால் காது கேட்காது, அந்த மாதிரியும் இருக்கும். சில ப்ரீடர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி ஐஸ் வந்து க்ரே கலரில் இருக்கிறது ரொம்ப ரேர், அது வந்து கிடைக்காது அப்படின்னு சொல்லி வாங்க வைக்கலான்னு பார்ப்பாங்க. அதாவது நான் சில பேரை தான் சொன்னேன், எல்லாரையுமே வந்து சொல்லலை, சில பேரை தான் சொன்னேன். ஒரு நல்ல ராஜபாளையத்தோட ஐஸஸ் வந்து பிளாக் கலரில் தான் இருக்கும். இந்த மாதிரி க்ரே கலர்லேயோ இல்லை வேறு கலர்லேயோ அந்த மாதிரிலாம் இருக்காது. ஒரு நல்ல ராஜபாளையத்தோட டாகோட ஐஸ் வந்து ஒரு பிளாக் கலரில் தான் இருக்கும். ராஜபாளையத்துக்கு என்ன ஃபுட்ஸ் கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா இங்கே நார்மலாக சாதமும் வைக்கலாம், இல்லைன்னா இது பெடிகிரி அந்த மாதிரி கூட கொடுக்கலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டு பிஸ்கட்ஸ் மட்டும் கொடுத்து பழக்கிறாங்க. இப்போ நம்ம எந்த டாக்ஸ் வேணால் வாங்கி குளிப்பாட்டுறதா இருக்கட்டும், அதுக்குன்னு தனியாக டாக்ஸுக்குன்னு தனியாக மெடிக்கலில் சோப் வாங்கி தான் நம்ம யூஸ் பண்ணுமே தவிர மைசூர் சாண்டல், ஹமாம், லைஃப் பாய் இந்த மாதிரி சோப்லாம் நம்ம வந்து அதை யூஸ் பண்ணவே கூடாது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எங்கள் வீட்டில் வளர்க்குற ராஜபாளையம் தான். இந்த ப்ரீடு எந்த கிடையாது, என் தம்பியோட ஃப்ரெண்டோட ப்ரீட் தான் இது. அந்த பையன் ஒரு மாதம் ஊருக்கு போகிறதுனால இங்கே விட்டுட்டு போயிருக்கோம். இவரை வந்து நாங்கள் லாரா அப்படின்னு தான் கூப்பிடுவோம். நான் முன்னாடி கிரேட் ஹேண்ட் வந்து வளர்த்ததா சொன்னேன்ல, அந்த டாகோட நேம் தான் நாங்கள் இவளுக்கு வச்சுருக்கோம். இவ வந்து ஃபீமேல் தான். நான் ஒவ்வொரு தடவை டோரை க்ளோஸ் பண்ணும்போது இவ ஓப்பன் பண்ணி விடுறது இவளுக்கு வேலை பொழப்பாக போயிடுச்சு. ஆனால் அவன் கூட அப்படி விளையாடுறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து கதை மூடுறதும் அவன் வந்து திறக்கிறதும் வந்து ஜாலியாக இருக்கும். இதோட ஐஸஸ் வந்து க்ரே கலரில் தான் இருக்கும், காதும் அது கொஞ்சம் கேட்காது. இப்போ வந்து இவன் இங்கே இல்லை, இவளுக்கு பதிலாக இப்போ யார் இருக்காங்கன்னா ஜெர்மன் ஷெப்பர்ட் தான் இருக்குது. அது வந்து மெயின் ப்ரீட் தான். இவளுக்கு இப்படி இந்த குறை இருக்கிறதுனால ஒன்று நாங்கள் அனுப்பிச்சிடல, இவளோட ஓனர் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. இவளோட ஐஸஸை வந்து இருட்டில் டார்ச் லைட் யூஸ் பண்ணி பார்க்கும்போது அப்படியே ரெட் கலரில் இருந்தது. பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருந்தது, ரொம்ப ரெட் கலர் தான் எங்களுக்கு தெரிஞ்சது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். நீங்கள் ஏதாவது பப்பி வாங்குறீங்களா இருந்தால் டிஸ்கிரிப்ஷன் கீழே கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அதுக்கு நீங்கள் கால் பண்ணிக்கலாம்.